ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆர்ஹெச் கிச்சன். இன்றைக்கி நம்ம உருளைக்கிழங்கு தக்காளி கிரேவி எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி நம்ம எல்லாத்துக்கும் சைடிஷாக வச்சு சாப்பிடலாம். அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு தக்காளி கிரேவி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பேன் எடுத்துக்கோங்க. பேன் எல்லாம் சூடாகட்டும். இப்போ நம்ம இதில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு பிரியாணி எல்லாம் 2ஆக உடச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம சேர்த்துடலாம். இன்னொரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துனதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. அப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிளறிட்டே இருங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. நான் இந்த மாதிரி 3 தக்காளி நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா மசாலா வரைக்கும் கிளறிட்டே இருங்க. இப்போ ஃப்ளேம் கொஞ்சம் சிம்லேயே வச்சுக்கோங்க, இல்லாட்டி கீழே அடி பிடிக்கும். ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க தக்காளி. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் ஆயிடுச்சு. தக்காளியில் ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சிருக்கு. இப்போ நம்ம இதில் மசாலா சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு சிட்டிகை போல் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி எடுத்துருக்கேன். இப்போ நம்ம தேய்ச்சியில் போட்டுடலாம். கால் டீஸ்பூன் மிளகாய் தூள், தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. கடைசியாக கலருக்காக கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி போட்டு எடுத்துருக்கு. இப்போ நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் நல்லா ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதில் ஒரு 1/2 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துனதுக்கப்புறமா தக்காளிலாம் நல்லா மசிகிற வரைக்கும் நம்ம சிம்மில் வச்சு ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு நல்லா கிளறிட்டே இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதில் நான் 1/4 கிலோ உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மசாலாவோடு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க இந்த உருளைக்கிழங்க. நம்ம இதில் 1/2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு 7லேருந்து 8 நிமிஷத்துக்கு நல்லா இது குக் ஆகட்டும். நம்ம இது மேலே போட்டு மூடி வச்சுருங்க. நம்ம இது ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், உருளைக்கிழங்குல எவ்வளோ மசிஞ்சு நல்லா சூப்பராக வந்திருக்குன்னு. நம்ம இது கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி விட்டுடலாம். அவ்வளோதாங்க.
சூப்பரான உருளைக்கிழங்கு தக்காளி கிரேவி ரெடி. இது நம்ம செஞ்சோம் அப்படின்னா ஒரு சப்பாத்தி கூட மிச்சமே ஆகாதுங்க. அவ்வளோ சுவையாக இருக்கும். மறுபடியும் செஞ்சு சாப்பிடணும்னு ஒரே ஆசையாக இருக்கும். மறக்காமல் நீங்களும் இதே உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நடனமாடும் நாவல் சுவை. பாய் ஃப்ரெண்ட்ஸ்.